மனதை கவர்ந்த துளசிவேந்தன் கவிதைகள். அப்பத்தா சாவிற்கு மீண்டும் ஒரு முறை சொந்த ஊர் போயிருந்தேன். சாவு வீடு முழுக்க இறைந்து கிடந்தன என் பால்யத்தின் சிறகுகள். பாடைக்கு பின்னே பால்யத்தை சுமந்து கொண்டு நடந்தேன். கல்லெறிந்த குளத்தில் பாதையில் நிற்கும் கல்வீடு, டயர் உருட்டிய பாதையில் கனரக வாகன தடம், பனைமரம் இருந்த இடத்தில் டாஸ்மாக், தாத்தா செருப்பை கழற்றி நடந்த தெருமுனையில் காலனிக்கடை, சுற்றிப்போன சுடுகாட்டிற்கு நேர் சிமெண்ட் சாலை, காதலித்த கமலா வீட்டு வாசலில் அவள் சாயலை தூக்கிக் கொண்டு கைக்குழந்தையோடு ஒருத்தி, கண்மாய் இருந்த இடத்தில் மினரல் தொழிற்சாலை, வெட்டவெளியில் அமர்ந்திருக்கும் மரத்தடி பிள்ளையார், ஆற்றில் குதித்த மலைமுகட்டில் கல்குவாரி, மூத்திரச்சந்து இருந்த இடத்தில் பூக்கடை, ஆலமரம் இருந்த இடத்தில் ஊஞ்சல் கடை, வயல் இருந்த இடத்தில் அரிசி மண்டி, கமலாவுக்கு முதல் முத்தம் கொடுத்த இடத்தில் அழகு நிலையம், வேம்பு வாத்தியார் வீடிருந்த இடத்தில் மெட்ரிக் பள்ளி, காலை பழக்கிய இடத்தில் கிரிக்கெட் மைதானம். இப்படி எல்லாமே மாறியிருந்தது. மாறாத ஏதேனும் ஒன்றை தேடி துடித்தது என் பால்யம். நீளும் நினைவுகளோடு சீக்கிரமாய் வந்து சேர்ந்தது இடுகாடு. அப்பத்தாவை புதைத்து முடித்து திரும்பி வரும்போது எதிரே மாறாத அதே பழைய சிரிப்போடு என் பால்ய நண்பன் குமரேசன், கல்லறை ஓவியமாய்.